Hello friends, welcome to my science creations. நான் தான் மஃபாஜ் பேசுகிற வழக்கமில்லை. இன்றைக்கி செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறேன். என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? அதாவது சாம்சங் இப்போ வந்து March 5, 2021 ஒரு ஃபோனை வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த ஃபோனை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகிறேன். இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐகானை தட்டிக்கும். அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது என்ன மாடல்னு பேர் இதுவரை சொல்லிக்கிறேன், Galaxy A32. ஸோ இதோட ஆண்ட்ராய்டை பற்றி பேசலாம். அது வந்து ஆண்ட்ராய்டு பார்த்திங்கன்னா V10. ஸோ இதோட 2 சிம்மும் நேனோ. ஸோ இது வந்து 5G சப்போர்ட்டட் ஃபோன் அண்ட் இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், குயிக் சார்ஜெலாம் இருக்குது. இப்போ வந்து இதோட டிசைனை பற்றி பேசலாம். இதோட டிசைன் எடுத்தோடனே ஹைட் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஹைட்டு பார்த்திங்கன்னா 164.2 mm அண்ட் வெத்து பார்த்திங்கன்னா 76.1 mm அண்ட் திக்னஸ் பார்த்திங்கன்னா 9.1 mm அண்ட் இதோட வெயிட் பார்த்திங்கன்னா 205 grams அண்ட் இதோட கலர் பார்த்திங்கன்னா ஆசம் பிளாக், ஆசம் ஒயிட், ஆசம் ப்ளூ, ஆசம் வயலட். ஸோ இதுதான் இதோட கலர். இதுக்கப்புறம் இதோட டிஸ்பிளே பற்றி பேசலாம். ஸ்க்ரீன் சைஸ் பார்த்திங்கன்னா 6.5 inches, அது சென்டிமீட்டர் வைஸில் சொல்லணும்னா 16.51 cm. ஸோ இதோட ஸ்க்ரீன் ரெவல்யூஷன் பார்த்திங்கன்னா 720x1600 pixels அண்ட் இதோட பாடி ரேஷியோ பார்த்திங்கன்னா 81.63% அண்ட் இதோட டிஸ்பிளே டைப் பார்த்திங்கன்னா IPS LCD டைப்பு. ஸோ இதில் டச் இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸை பற்றி இப்போ பேசலாம். இதோட பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம மூளைக்கு ஞாபகம் வர்றது ரேம் தான். ரேம் பார்த்திங்கன்னா 4GB ரேம். ஸோ அடுத்தது போல், அதாவது அடுத்ததுனா ஸ்டோரேஜை பற்றி தான் பேசுகிறேன். இப்போ ஸ்டோரேஜ், அதாவது இன்டர்னல் ஸ்டோரேஜ் பார்த்திங்கன்னா 128 GB அண்ட் எக்ஸ்பேண்டபிள் மெமரி, அதாவது மெமரி கார்டு போடணுன்னா 1 TB இருக்குது. ஸோ அடுத்தது இதோட கேமரா பற்றி பேசலாம். மெயின் கேமரா, அதாவது பேக் கேமராவை பற்றி பேசணும்னா குவிட்டு, அதாவது குவிட்டுனா 4 கேமரா இருக்கும் பின்னாடி. ஃபஸ்ட்டு கேமரா ஸோ 48 MP வைட் ப்ரைமரி கேமரா அண்ட் 8 MP வைட் ஆங்கிள், அல்ட்ரா வைட் ஆங்கிள். ஸோ 5 MP பார்த்திங்கன்னா மேக்ரோ கேமரா அண்ட் 2 MP பார்த்திங்கன்னா டெப்த் கேமரா. ஸோ இதில் LED ஃப்ளாஷ் லைட் பக்கத்தில் வருது இது கூட. அண்ட் இமேஜ் ரெவல்யூஷன் பார்த்திங்கன்னா 8000 x 6000 pixels. ஸோ அடுத்தது இதோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வீடியோட FPS எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 1920 x 1080 at 30 fps இருக்கும். ஸோ முன்னாடி ஃப்ரண்ட் கேமரா வந்து சிங்கிள் கேமரா தான், 30 MP வைட் ஆங்கிள் ப்ரைமரி கேமரா. ஸோ இதோட வீடியோ ரெக்கார்டிங் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 1020, அதாவது 920 x 1080 at 30 fps இருக்கும். ஸோ இதோட பேட்டரியை பற்றி இப்போ பேசலாம். அதாவது இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 5000 mAh அண்ட் இதோட குவிக் சார்ஜு 15 watts இது. ஸோ USB டைப் பார்த்திங்கன்னா C டைப் தான். அண்ட் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சின்ன ஒரு விஷயம் தான். அதாவது இதோட சிம் 1, சிம் 2 நேனோ, இது முன்னாடியே சொல்லிட்டு. அண்ட் 4G இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். மொபைல் ஹாட்ஸ்பாட் இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, எல்லாமே GPS, USB கனெக்டிங் எல்லாமே இதில் இருக்குது. அண்ட் மல்டிமீடியா பார்த்திங்கன்னா லவுட் ஸ்பீக்கர் இருக்குது, ஆடியோ ஜாக் இருக்குது. இதில் ஸ்பெஷல் ஃபீச்சர் அப்படி என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து சைட் பொசிஷனில் இருக்கும். இப்போலாம் எல்லா ஃபோன்லேயும் சைட் பொசிஷனில் தான் வருது. அண்ட் அதர் சென்சார்ஸ் பார்த்திங்கன்னா லைட் சென்சார், ப்ராக்சிமிட்டி சென்சார், ஆக்ஸலோமீட்டர், காம்பஸ், இதுதான். ஸோ இதோட ஃபோன் ரேட்டை பற்றியே இதுவரை பேசல. இதோட ஃபோன் ரேட் என்ன இருக்குன்னு யோசிக்கிறீங்க? ஒரு 20,000 இல்லாட்டி அதுக்கு மேலே இருக்குமா? ஸோ நிச்சயமாக அதுக்கு மேலே தான் இருக்குது. 24,790 இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா இந்த ரேட்டுக்கு தான் சாம்சங் விடணும்னு ஒரு பிளானிங்கில் இருக்குது. பார்ப்போம் March 5 என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது சாம்சங் A32 இதோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐகானை தட்டிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அன்டில் டேட்டா, பை பை, லிஸ்னிங் ஆஃப் மஃபாஜ், டாட்டா.